சாய் கண்ணன் பட்டாசு கடை திறப்பு விழாவின் போது ஆதரவற்றோர் 50 பேருக்கு புத்தாடைகள், பட்டாசுகளை ஒன்றிய செயலாளர் இ. ஆனந்தன் வழங்கினார். கோவை பூ மார்க்கெட் சாலையில் தேவாங்கர் கல்யாண மண்டபத்தில் சாய் கண்ணன் பட்டாசு கடை திறப்பு விழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த பட்டாசு கடையை அன்னூர் ஒன்றிய செயலாளர் இ. ஆனந்தன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் ஆதரவற்றோர் 50 பேருக்கு பட்டாசுகள் மற்றும் புத்தாடைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவை திமுக வடக்கு மாவட்ட துணை செயலாளர் இ. மதனகோபால், சரவணபவ அறக்கட்டளை தலைவர் கே. மணிகண்டன், சாய்பாபா அறக்கட்டளை தலைவர் சாய் கார்த்திக், சாய் கண்ணன் பட்டாசு கடை உரிமையாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகாசி விலையில் கோவையில் பட்டாசு கடை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு 1000க்கும் மேற்பட்ட புதிய ரக பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் பீகாக், போட்டோ பிலிம், ஹெலிகாப்டர் ஆகிய புதிய ரக பட்டாசுகள் வந்துள்ளன. பட்டாசு கடையில் 5000ற்கு பட்டாசுகள் வாங்குபவர்களுக்கு வெள்ளி காசும், 10,000ற்கு பட்டாசுகள் வாங்குபவர்களுக்கு தங்க நாணயமும் வழங்கப்பட உள்ளது. போலி விளம்பரங்களை நம்பாமல் நேரடியாக விற்பனையகத்திற்கு வந்து பட்டாசு ரகங்களை பார்த்து தரமான பட்டாசுகளை குறைவான விலையில் வாங்கி தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுமாறு கடை உரிமையாளர் எஸ். செந்தில்குமார் கேட்டுக்கொண்டார். சாய் கண்ணன் பட்டாசு திறப்பு விழாவுக்கு இங்கே என்னை வரவழைத்தவங்களுக்கு முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து பெரிய மண்டபம் முடிச்சு இந்த பட்டாசு வியாபாரம் இங்கே செய்கிறாங்க. கொரோனாவை முன்னிட்டு அந்த கொரோனா பாதுகாப்போடு இங்கே செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ஆகவே இது வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எங்களுக்கு இப்போ பட்டாசும் துணிமணி எல்லாமே இவங்க இலவசமாக இப்போ கொடுக்குறாங்க. ஆக இது போல் எல்லா தொண்டு நிறுவனமும் கொடுத்தா இந்த தீபாவளி சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கிறேன். சாய் கண்ணன் பட்டாசு கடை வந்துட்டு திறப்பு விழா வந்து நம்ம ஆனந்தண்ணன் வந்து இன்றைக்கி இனாகரேட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு 50க்கும் மேற்பட்ட வந்துட்டு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வந்து இன்றைக்கி பட்டாசும் துணிமணியும் வந்துட்டு இன்றைக்கி விழாவை சிறப்பிக்கும் விதையில் நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பட்டாசு கடையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆஃபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குகிற வந்துட்டு உங்களுக்கு வந்து 5000 ருபீஸ் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு வெள்ளி நாணயமும், 10,000 ரூபாய்க்கு வந்துட்டு வாங்குறவங்களுக்கு தங்க நாணயமும் வந்துட்டு நம்ம வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டாசு கடையில் நிறையா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபேன்சி வந்துட்டு இந்த வாட்டி நிறையா வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் எங்கேயுமே கிடைக்காத வந்து ஃபேன்சி வந்துட்டு இதாக வந்து ஜஸ்ட் லைக் தட் அந்த பீகாக் அந்த ஃபெதர்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசும், அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்துட்டு ஒரு ஹெலிகாப்டரை வந்துட்டு வெடிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீகாக் வந்து இது மல்டி கலர் பீகாக்கு, சரிங்களா. ஃபோட்டோ ஃப்ளாஷ்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஃபேன்சி வெடி, நிறைய வந்துட்டு விதமான வந்துட்டு ஃபேன்சி வெடிஸ் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் வந்துட்டு உங்களுக்கு மக்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு அவேர்னஸ் என்னென்னா, இன்றைக்கி வந்து சுவரொட்டிகளில் வந்துட்டு நிறையா தவறான கருத்துக்களை வந்துட்டு நிறையா பரப்பிட்டுருக்காங்க. 1 ரூபாய்க்கு பட்டாசு, 2 ரூபாய்க்கு அப்படின்னு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியோட விலைக்கே நம்ம இங்கே கொடுக்குறோம். ஸோ அனைவரும் நேரில் வந்து இதை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு விலையை வந்துட்டு கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம், தேங்க்யூ ஸோ மச். வணக்கம். சாய் கண்ணன் பட்டாசு கடை கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தேவாங்க கல்யாண மண்டபம் பூ மார்க்கெட் அருகில் இருக்குது. இங்கே 1000க்கு அதிகமான ரகங்கள் வந்திருக்கு இந்த வருஷம். சிவகாசி விலையிலே நம்ம வந்து கோயம்புத்தூரில் நம்ம பட்டாசு தரோம். எல்லோரும் வந்து தேவாங்க கல்யாண மண்டபத்துக்கு வந்து நேரடியாக வந்து பார்த்து பட்டாசுகள் வாங்கிட்டு போங்க.